அர்ஜுன் பாப்பா நீ பார்க்கவே இல்லையா? நீ தானே பெரிய அண்ணா. தன்னு இது என்ன வேலை பாடுது பாரு இது பாத்தியா? தமாஷா இல்லாம பண்றது காமெடி எல்லாம் பண்றான் பாரு. பாரு நின்னானே கோலம் பண்ணிட்டு சர்க்கஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு படுத்துக்கின்னு. தமிழ் நல்லா தெரியுது. அச்சுக்குட்டி இங்க வாங்க. அண்ணா பாருங்க பெரிய அண்ணா. முடியா முடியா அண்ணா இங்க அண்ணா இங்க வாடி செல்லம் முடியா வாங்க. படுத்துக்கின்னு எடுக்காத.